பண்ணோம்னா ஸ்டாப் ஆகும். நம்ம டேங்கோட லைஃப் இன்க்ரீஸ் பண்ணணும்னா வாட்டரை வந்து டெய்லி ரிமூவ் பண்ணணும். அதுக்காக நம்ம இது கொடுத்துருக்கோம் சார். அதான் உங்கள் மிஷினுக்கு இன்லெட் எடுக்கணும் சார். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு எதாவது ஏர் தேவைப்படுதுன்னா நம்ம இந்த போர்ட்லேருந்து எடுத்துக்கலாங்க சார். இதுக்கு ஏதாவது டவுட் இருக்கா சார்? இல்லைங்க சார், அவருக்கு புரிஞ்சிச்சு. ஓகே சார். சரி சந்திரு, நீங்க போய்க்கோங்க. ப்ராடக்ட்டை பார்த்துங்க, அவர் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாரு. அந்த கம்பெனி இதே கம்ப்ரஸர் தான் பார்த்துங்க. ஸோ நான் இதே புக் பண்ணிக்கிறேன். ஓகே சார். ஏர் கம்ப்ரஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாய்ஸ்ட் கிரியேட் ஆகும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர் ட்ரையர் நம்ம கிட்ட ஒரு ப்ராடக்ட் இருக்கு சார். இதை பற்றி ஃபர்தர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டா நம்ம சொல்லுங்க, கேட்போம். இல்ல மேம், கம்ப்ரஸருக்கு மட்டும் பில் சொல்லுங்க. இல்லை ஒரு டிப் கேட்போம். இல்ல மேம், நாங்க கேட்ட ப்ராடக்ட் மட்டும் சொல்லுங்க, அதுக்கு மட்டும் பில் பே பண்றோம். ஓகே மேம், உங்களுக்கு பில் கொடுத்துறோம். நான் சார் உங்கள் பில். உங்கள் ப்ராடக்ட் 2 நாள் கழிச்சு டிஸ்பேட்ச் ஆகணும். நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம்.